Hello students, today we are going to see the content electric field due to infinite charged wire, which comes under the first lesson electrostatics. I have explained each and every concept with animations, so kindly listen students. Let us go into the content. Students, now I am considering an infinite long charged wire. Okay, how much charge, that I don't know, but the charge per unit length, I will call it as lambda. Lambda to the that is lambda, charge per unit length. One unit length, that is 1 cm, 1 mm. One unit length charge is lambda. So that I will call it as uniform linear charge density lambda. So linear charge density meaning charge per unit length. One unit length charge lambda. So if a charge is definitely you will have electrical field at all the points. Electrical field. Now what I am going to do, I am going to consider a point P at how much distance, R distance, perpendicularly R from the wire. So my main aim is to calculate what is the value of capital E at the point P. Is it clear? For this what I am going to do, I am going to use Gauss law. So if I am going to use Gauss law, I have to consider one closed surface. One closed surface is the Gauss law use for medium. Upon the closed surface will be whether it is cube, cube arkuma, illa cuboid arkuma, illa sphere arkuma, illa cylinder arkuma, and the closed surface in the charge configuration ku eppadi irukum adha nam modala kandupidikkanum adukku enna panna pora inga parungala due to this charge inga or charge eduthikalam inga or charge unda due to this charge electrical field eppadi act pannum it will be acting like this sorry it will be acting like this isn't it idhe mari inga or charge inda charge nala inda point electric field eppadi irukum ipdi irukum. Due to this charge, electrical field will be acting outwards. Now, the moon field will electrical field will be acting like this. Is it clear? Now, imagine a circle. If you consider a circle around this wire, the wire is a circle. Imagine at all the points, all the points, electrical field will be acting outward, perpendicular to the wire. சரிங்களா அப்ப இதே மாதிரி இந்த இடத்துல மட்டும் கிடையாது இதே மாதிரி என்ன பண்ணலாம் மேலேயும் கன்சிடர் பண்ணலாம் நிறைய சர்க்கஸ் இமேஜ் பண்ணுங்க அப்ப நிறைய சர்க்கஸ் இமேஜ் பண்ணீங்கன்னா இதெல்லாத்தையும் ஜாயின் பண்ணா வாட் யூ வில் பி கெட்டிங் சில்ட்ரன் வெரி குட் யூ வில் பி கெட்டிங் எ சிலிண்டர் ஸோ ஃபார் திஸ் இந்த டைப் ஆஃப் கான்ஃபிகரேஷனுக்கு எது என்னுடைய சிமெட்ரிக்கல் சர்ஃபேஸ்னா ஏ க்ளோஸ்ட் சிலிண்டர் ஐ எம் கோயிங் டு கன்சிடர் இட் அஸ் எ காஷியன் சர்ஃபேஸ் சரிங்களா இப்போ பாருங்க சில்ட்ரன் ஸோ எது வந்து என்னுடைய காஷியன் சர்ஃபேஸ் a cylinder illingla let I call the radius of the cylinder is r appo automatically the p point enga ukandirvaru and the cylinder oda curve surface enga ukandirvaru seringla and the length of the cylinder the cylinder oda length evlo vechikala I call it as l is it clear so that I have given here so modala paathukidren inda question 5 mark question padikkum nadi modalla rendu formula na apachu flux இப்போ இங்க ஒரு சர்ஃபேஸ் இருக்குது இந்த சர்ஃபேஸோட ஃப்ளக்ஸ் ஃபார்முலா கண்டுபிடிக்கலாம் ஃப்ளக்ஸோட ஃபார்முலா என்னன்னா E வெக்டார் டாட் DA வெக்டார் அதுனா சார் E வெக்டார் அடி இப்போ இங்க ஒரு சின்ன சர்ஃபேஸ் எடுத்துக்கிறேன் ஐ அம் டேக்கிங் எ ஸ்மால் சர்ஃபேஸ் அதுக்கு என்ன பண்றேன் ஐ கட் கன்சிடர் எ பர்பெண்டிகுலர் ஐ கால் திஸ் அஸ் DA வெக்டார் இந்த சர்ஃபேஸ்ல வாட் இஸ் தி யூ ஹேவ் டு ஃபைண்ட் வாட் இஸ் தி டைரக்ஷன் ஆஃப் எலக்ட்ரிக் ஃபீல்ட் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டோட டைரக்ஷன் கண்டுபிடிக்கணும் யூ ஹேவ் டு ஃபைண்ட் தி ஆங்கிள் बिटवीन E வெக்டார் அண்ட் DA வெக்டார் அப்போ இந்த சின்ன ஏரியால இருந்து எவ்வளோ ஃப்ளக்ஸ் வரும்னா E வெக்டார் டாட் DA வெக்டார் நம்ம 1.12 தான் நம்ம இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக படித்தோம் ஃப்ளக்ஸ் காஸ்ல பற்றி ஈஸியாக படித்தோம் ஃப்ளக்ஸை பற்றி ஸோ டு ஃபைண்ட் த ஃப்ளக்ஸ் E வெக்டார் டாட் DA வெக்டார் அதை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா E இன்ட்டு DA இன்ட்டு காஸ் தீட்டா மேக்னிடியூட்லாம் போட்டுக்கூடாது அதோட மேக்னிடியூட் தான் E DA vector magnitude DA, அது ரெண்டுக்குள்ள ஆங்கிள் தீட்டா ஃபார் தட் ஆங்கிள் யூ ஹவ் டு டேக் தி காஸ் ரேஷியோ இஸ் இட் கிளியர் நவ் இஃப் யூ வாண்ட் டு ஃபைண்ட் அவுட் இப்போ இந்த சின்ன ஏரியால இருந்து நான் ஃப்ளக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறேன் ஃப்ளக்ஸ் என்னது நம்பர் ஆஃப் எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் கமிங் ஃப்ரம் திஸ் ஏரியா எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் லைன்ஸ் கமிங் ஃப்ரம் திஸ் ஏரியா ஸோ இஃப் ஐ வாண்ட் டு ஃபைண்ட் அவுட் த டோட்டல் ஃப்ளக்ஸ் இந்த ஏரியால இருந்து மொத்தமாக ஃப்ளக்ஸ் வேணும்னா நல்லா கவனிச்சிங்க ஸ்டூடெண்ட்ஸ் டோட்டல் ஃப்ளக்ஸ்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும் ஃபைன்னு போடணும் சரிங்களா மற்ற இடத்துலாம் ஃப்ளக்ஸ்னா ஃபைன் போட்டக்கூடாது டோட்டல் நீங்கள் டோட்டல் ஃப்ளக்ஸ் என்ன சிம்பல்
பை இ, இட்ஸ் ஃபார்முலா இஸ் சர்ஃபேஸ் இன்டெக்ரல் இ வெக்டர் டாட் டி வெக்டர். இந்த டெரிவேஷன் எப்படி படிக்க போறோம்னா, நம்ம ஒரு சின்ன ஏரியா இருந்து முதல்ல எவ்வளோ ஃப்ளக்ஸ் கண்டுபிடிப்போம், அதை வச்சுட்டு மொத்தமாக எவ்வளோ ஃப்ளக்ஸ் கண்டுபிடிப்போம், டோட்டல் ஃப்ளக்ஸ். இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? ஸோ நவ் மை சிலிண்டர், இப்போ நான் பண்ணுறேன்னா, நான் புக் டயக்ராம் கொடுத்துருக்கேன். ஐ எம் இந்த ஒயர், இது காஷின் சர்ஃபேஸ். காஷின் சர்ஃபேஸ்ங்கிறது ஒரு பியூர்லி இமேஜினரி சர்ஃபேஸ் ஸ்டூடெண்ட்ஸ், இமேஜினரி சர்ஃபேஸ். ஒயர் உள்ள சிலிண்டர்லாம் வைக்கிற மாதிரி தான் இமேஜின் பண்ணோம், இதுக்கெல்லாம் முடியாது. ஸோ இட் இஸ் ஏ பியூர்லி இமேஜினரி சர்ஃபேஸ். அதே மாதிரி சார்ஜஸ் எங்கே இருக்குது, அந்த ஒயர் மேலே தான் இருக்குது, சர்ஃபேஸ் மேலே தான் இருக்கும் சார்ஜஸ் எப்பவுமே. சில்ட்ரன், சார்ஜஸ் வில் நெவர் லை இன்சைட் த கண்டக்டர், கண்டக்டருக்குள்ளே எப்பவுமே சார்ஜஸ் உள்ள இருக்காது, சார்ஜஸ் ரிசைட் ஒன்லி ஆன் த சர்ஃபேஸ் ஆஃப் த கண்டக்டர். நம்ம கூட நம்ம கிளாஸ்ல ஒரு பையன் பாருங்க, எல்லாரும் எச்எம் வந்திருக்காரா, பசங்க வந்துருக்காங்களா, எல்லாம் செக் பண்ணிட்டு வந்து பாருங்க, கிளாஸ்ல மட்டும் வரமாட்டார். அதே மாதிரிதான் சார்ஜ்ன்றது எப்பவுமே இட் ரிசைட் ஒன்லி ஆன் த சர்ஃபேஸ், சர்ஃபேஸ் உள்ள இருக்காது சார்ஜ். அப்ப இந்த சார்ஜஸ்னா இந்த ஒயர் சர்ஃபேஸ் மேலதான் இருக்கு, சரிங்களா? இப்ப பாருங்களேன், இப்ப என்ன அப்படின்னா, ஐ ஹவ் டு கால்குலேட் வாட் இஸ் த ஃப்ளக்ஸ் கமிங் ஃப்ரம் த டாப் சர்ஃபேஸ், ஃப்ளக்ஸ் ஃப்ரம் த க்ளவுட் சர்ஃபேஸ், ஃப்ளக்ஸ் ஃப்ரம் த பாட்டம் சர்ஃபேஸ். டோட்டல் ஃப்ளக்ஸ் கண்டிப்பா, டோட்டல் ஃப்ளக்ஸ் நான் எங்க சொன்னேன், பை இ மறந்துடாதீங்க. ஃப்ளக்ஸ் என்ன சிம்பிள், என்ன ஃபார்முலா, சர்ஃபேஸ் இன்டெக்ரல் இ வெக்டர் டாட் டி வெக்டர். இதுதான் நான் பார்த்தோம், சர்ஃபேஸ் இ வெக்டர் டாட் டி. இங்க ஹவ் மெனி சர்ஃபேஸஸ் ஆர் தேர், 3 சர்ஃபேஸஸ் ஆர் தேர், டாப், க்ளவுட் அண்ட் பாட்டம். அப்ப தனித்தனியா எழுதிக்கிறேன், சர்ஃபேஸ் இன்டெக்ரல் க்ளவுட் சர்ஃபேஸ், க்ளவுட் சாரி க்ளவுட் சர்ஃபேஸ் இன்டெக்ரல் இ வெக்டர் டாட் டி வெக்டர், டாப் சர்ஃபேஸ், டாப் சர்ஃபேஸ் உடைய சர்ஃபேஸ் இன்டெக்ரல் இ வெக்டர் டாட் டி வெக்டர், பிளஸ் பாட்டம் சர்ஃபேஸ் உடைய சர்ஃபேஸ் இன்டெக்ரல் இ வெக்டர் டாட் டி வெக்டர். இஸ் இட் கிளியர்? இப்போ பாருங்க சார், நவ் ஐ எம் கோயிங் ஃபார் திஸ் க்ளவுட் சர்ஃபேஸ். இந்த க்ளவுட் சர்ஃபேஸ் என்ன, க்ளவுட் சர்ஃபேஸ் இந்த வளைவா இருப்பாருங்க, வளைவா இருக்குல்ல, அதான் க்ளவுட் சர்ஃபேஸ் ஏரியா. ஸோ அதில் என்ன பண்ணுறேன், ஐ எம் கோயிங் டு கன்சிடர் ஏ ஸ்மால் ஏரியா. பாருங்க, ஒரு சின்ன ஏரியா எடுத்துருக்கேன் பாருங்க, ஐ எம் கன்சிடரிங் ஏ ஸ்மால் ஏரியா. யூ நோ வெரி வெல் எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் எப்படி ஆக்ட் பண்ணும், இட் பி ஆக்டிங், நம்ம ஏற்கனவே முதல்ல பார்த்தோம், அந்த சர்க்கிள் தான் அந்த சர்க்கிளுக்கு பர்பிளிக்குலாம் வெளியே ஆக்ட் பண்ணும், வயருக்கு பர்பிளிக்குலாம் வெளியே ஆக்ட் பண்ணுறது. ஸோ யூ ட்ரா எ பர்பிளிகுலர் யூனிட் யூனிட் வெக்டர், அதை என்ன பண்ணுது நீங்கள், அதை நீங்கள் வரைஞ்சிங்கன்னா, அப்போ யூ கெட் டிஏ வெக்டர். வாட் இஸ் டிஏ வெக்டர் சில்ட்ரன்? டிஏ வெக்டர்ன்றது என்னது, ஒன்றும் கிடையாது, அந்த ஏரியா, இந்த எவ்வளோ ஏரியாவோ அந்த ஏரியா இன்டூ என் கேப், அவ்வளோதான். வெக்டர் ஈக்குவல் டு அந்த மேக்னிடியூட் இன்டூ யூனிட் வெக்டர். ஸோ ஐம் கெட்டிங் டிஏ வெக்டர். லவ் லுக் அட் சில்ட்ரன், எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் நம்ம என்ன பண்ணுவோம், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டுக்கும் டிஏக்கும் லேங்குவேஜ் கண்டுபிடிக்குமா, பாருங்க ரெண்டுமே எப்படி ஆக்ட் பண்ணுது, தேர் ஆக்டிங் பர்பிளிகுலர் டு த சர்ஃபேஸ், ரெண்டுமே சர்ஃபேஸ்க்கு பர்பிளிகுலர் ஆக்ட் பண்ணுது. அப்போ அதாவது ரெண்டுமே பர்பிளிக் சர்ஃபேஸ், சர்ஃபேஸ்க்கு பர்பிளிகுலர்னா அவங்க ரெண்டு பேருமே பேரல் ஆக்ட் பண்ணுறாங்க, சரியா? அப்போ பேரல் ஆக்ட் பண்ணுறாங்கன்னா வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் தீட்டு, ஜீரோ. ஸோ நம்ம தான் தெரியுமே ஃப்ளக்ஸ் என்ன ஃபார்முலா, இ இன்டு டிஏ இன்டு காஸ் தீட்டா. சின்ன ஏரியாவில் இருக்கிற ஃப்ளக்ஸ்னா இ இன்டு டிஏ இன்டு காஸ் தீட்டா. அப்போ காஸ் ஜீரோன்னு போடணும், அப்போ என்ன வருது, இ இன்டு டிஏ. அப்போ என்ன தெரிஞ்சுக்கலாம், இந்த ஃப்ளக்ஸ் ஃப்ளக்ஸ் வில் கம் ஃப்ரம் த க்ளவுட் சர்ஃபேஸ் ஏரியா. பாருங்க, பிளாக் லைன்ஸ் போட்டுக்கல, இதுதான் எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் லைன்ஸ். அதை கவுண்ட் பண்ணால் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 ஃப்ளக்ஸ் வந்து 8, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ அப்போ ஃப்ளக்ஸ் லைன்ஸ் ஆர் கமிங் ஃப்ரம் திஸ் க்ளவுட் சர்ஃபேஸ் ஏரியா. இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? அப்போ புரிஞ்சுட்டிங்களா? அப்போ ஃப்ளக்ஸ் இஸ் கமிங் ஒன்லி ஃப்ரம் த க்ளவுட் சர்ஃபேஸ் ஏரியா. இப்போ டாப் சர்ஃபேஸ்க்கும் பாட்டம் சர்ஃபேஸ்க்கும் போகணும். இப்போ பாருங்களேன், இந்த டாப் சர்ஃபேஸ் என்ன பண்ணுறேன், டாப் சர்ஃபேஸில் ஒரு சின்ன ஏரியா எடுத்துக்கிறேன், பாட்டம் சர்ஃபேஸ் சின்ன ஏரியா எடுத்துக்கிறேன். யூ நோ வெரி வெல் எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் வில் பி ஆக்டிங் பர்பிளிங்கிறது ஒரு ஒயர், இந்த ஒயருக்கு எப்பயும் எப்படி இருக்கும், பர்பிளிங் தான் பேக் பண்ண போது. இந்த இடத்துல இந்த சர்ஃபேஸ் என்ன பண்ணுறேன், யூ ட்ரா ஏ யூனிட் வெக்டர். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஏ வெக்டர் வந்துடலாம், அந்த டேஷ் தான் டிஏ வெக்டர் இருக்க போகுது. நவ் லுக் அட் திஸ் சில்ட்ரன், ஹவ் தீஸ் டூ ஆர் ஆக்டிங், இந்த ரெண்டுமே எப்படி ஆக்ட் பண்ணுது பாருங்க, தேர் ஆக்டிங் பர்பிளிகுலர் யூனிட். பாருங்க, ரெண்டுமே பர்பிளிகுலர் இருக்கும், இ வெக்டர் இஸ் லைக் திஸ், டிஏ வெக்டர் இஸ் லைக் திஸ். அப்போ இந்த ஏரியாவிலேருந்து, இந்த ஏரியாவிலேருந்து எவ்வளோ ஃப்ளக்ஸ் வரும்னா, என்ன ஃபார்முலா, ஃப்ளக்ஸு சாரிங்க, ஃபைவ் வரக்கூடாது, இன்னும் வரணும், இங்கே வெறும் ஃப்ளக்ஸ் தான் வரணும். என்ன வரும், இ இன்ட்டு டிஏ இன்ட்டு காஸ் 90, கரெக்டாக? பட் என்ன வரும், காஸ் 90 வேல்யூஸ் ஜீரோ. அப்போ என்ன தெரிஞ்சுக்கலாம், எந்தெந்த ஃப்ளக்ஸ் வரல, டாப் சர்ஃபேஸ்லேருந்தும் ஃப்ளக்ஸ் வரல, பாட்டம்லேருந்தும் ஃப்ளக்ஸ் வரல, ஏன்னா போத் ஆஃப் தம் இ வெக்டர் அண்ட் டிஏ வெக்டர் ஆக்டிங் ரைட் ஆங்கிள்ஸ். ஸோ இப்போ பாருங்க சொல்கிறேன், நான் ரெண்டுத்தையும் கிளியர் கட்டாக உங்களுக்கு கொடுத்துறேன். ஸோ நவ் யூ சி, ரெண்டு சிலிண்டர் இல்லை, அந்த அதே சிலிண்டர் தான், ஃப்ளக்ஸ் இஸ் கமிங் ஒன்லி ஃப்ரம் க்ளவுட் சர்ஃபேஸ் ஏரியா, ஃப்ளக்ஸ் இஸ் நாட் கமிங் ஃப்ரம் பாட்டம் சர்ஃபேஸ் ஏரியா, இஸ் இட்? ஸோ ஃப்ளக்ஸ் இஸ் கமிங் ஒன்லி ஃப்ரம் த க்ளவுட் சர்ஃபேஸ் ஏரியா, சின்ஸ் ஒய், இ வெக்டர் அண்ட் டிஏ வெக்டர் ஆர் பேரலல், ரெண்டுமே பேரலாக இருக்கிறதுனால
அப்போ ஃப்ளக்ஸ் வந்து வேல்யூ வரும் E into dA. அப்போ ஃப்ளக்ஸ் இஸ் கம்மிங் ஹியர். E வெக்டர் அண்ட் dA வெக்டர் ஆர் பர்பெண்டிகுலர். ஸோ நோ ஃப்ளக்ஸ் இஸ் கம்மிங் ஃப்ரம் த டாப் சர்ஃபேஸ் ஆஸ் வெல் அஸ் ஃப்ரம் த பாட்டம் சர்ஃபேஸ். இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? ஸோ நாம் இப்போ ஃபுல்லாக தியரி கால்குலேஷன் தான் போக போகிறோம். ஃப்ளக்ஸோட ஃபார்முலா அக்கார்டிங் டு காஸ் லா, ஃப்ளக்ஸ் ஃபார்முலா டோட்டல் ஃப்ளக்ஸ் என்க்ளோஸ் சார்ஜ் பை எப்சிலன் நாட். அக்கார்டிங் டு காஸ் லா டோட்டல் ஃப்ளக்ஸ், டோட்டல் ஃப்ளக்ஸ் என்ன போடணும் நீங்கள் ஃபைன் போடணும். டோட்டல் ஃப்ளக்ஸ் இஸ் ஈக்குவல் டு என்க்ளோஸ் சார்ஜ் பை எப்சிலன் நாட். டோட்டல் ஃப்ளக்ஸ்க்கு என்ன சிம்பிள் என்ன ஃபார்முலா? சர்ஃபேஸ் ஈ வெக்டர் டி வெக்டர். இதை நான் மூணு கேஸ் எழுதுனாலும் நம்மளுடைய இப்போ எங்கேருந்து ஃப்ளக்ஸ் வரல, கர்வ்ட் சர்ஃபேஸ்லேருந்து ஃப்ளக்ஸ் வருது, டாப்லேருந்து வரல, பாட்டம்லேருந்து வரல. அப்போ இதுக்கு பதிலாக எதை மட்டும் எழுதினா போதும்? இவரை மட்டும் எழுதினா போதும். இஸ் இட் கிளியர்? அப்போ இன்ஸ்டெட் ஆஃப் ஐ ஐ கேன் ரைட் தட் இட் அண்ட் தீஸ் டூ ஃபேக்டர்ஸ் ஆர் நாட் கான்ட்ரிபியூட்டிங் டு த ஃப்ளக்ஸ். ஸோ ஐ எம் ஜஸ்ட் ரைட்டிங் சர்ஃபேஸ் இன்டெகிரல் கர்வ்ட் சர்ஃபேஸ் இன்டெகிரல் ஆஃப் கர்வ்ட் சர்ஃபேஸ் இன் ஈ வெக்டர் ஆர் டி வெக்டர் ஈக்குவல் டு கியூ எப்சிலன் நாட். இஃப் என்க்ளோஸ் சார்ஜ் பை எப்சிலன் நாட். சரி, இந்த என்க்ளோஸ் சார்ஜ் இந்த சர்ஃபேஸ்க்குள்ள இந்த இமேஜினரி சர்ஃபேஸ் நல்ல கவனிச்சு, இது இமேஜினரி, இந்த இமேஜினரி சர்ஃபேஸ்க்குள்ள எவ்வளோ சார்ஜ் அப்படின்னு நமக்கு தெரியாது மொத்தம் எவ்வளோ சார்ஜ். ஆனால் வி நோ வெரி வெல் ஃபார் ஒன் யூனிட் லென்த், ஒரு யூனிட் லென்த் நல்லா கவனிங்க, ஒரு யூனிட் லென்த்ல எவ்வளோ சார்ஜ் இருக்கு? வெரி குட் லாம்டா, லீனியர் சார்ஜ் டென்சிட்டி. இப்போ எவ்வளோ லென்த் இருக்கு மொத்தம்? எல் லென்த் இருக்கா? அப்போ எவ்வளோ சார்ஜ் இருக்கும்? கியூவோட ஃபார்ம்ல என்ன வரும்? எல் இன்டூ லாம்டா. கரெக்டா? ஒரு பேனா வில 3 ரூபா, ஒரு பேனா வில 3 ரூபா, 10 பேனா வில எவ்வளவு? 10 × 3 அந்த மாதிரி தான். என்க்ளோஸ் சார்ஜ் வேணும்னா உங்களுக்கு பாருங்க, என்க்ளோஸ் சார்ஜ் ஈக்குவல் டு லாம்டா இன்டு எல். ஸோ அப்போ இதுக்கு பதிலாக என்ன பண்ணுறது? லாம்டா எல். நவ ஐ எம் ரீ ரைட்டிங் இ வெக்டர் டி வெக்டர் என்ன வரும்? இ இன்டு டிஏ இன்டு காஸ் தீட்டான்னு வந்திருக்கும். நம்ம முன்னாடியே பார்த்ததுதான், காஸ் ஜீரோன்னு போடுவேன், காஸ் ஜீரோ வேல்யூ ஆகிடும் 1. அப்போ வெறும் இ இன்டு டிஏ. தப்பு பண்ணக்கூடாது, இங்கெல்லாம் இங்கெல்லாம் வெக்டர் சைன் போட்டக்கூடாது. ஐ எம் எக்ஸ்பேண்டிங் இட். ஓகே, நவ் யூ சி இ பாயிண்ட் எப்படி இருக்கும்? எல்லா அட் ஆல் த பாயிண்ட்ஸ் எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் இஸ் கோயிங் டு பி சேம். இப்போ இந்த சிலிண்டர்ஸ், இந்த சிலிண்டரில் இங்கே எவ்வளோ எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்கும் எலக்ட்ரிக் ஃபீல்டு, அதே தான் இங்கேயும் இருக்கும் எலக்ட்ரிக் ஃபீல்டு, அதே தான் இங்கேயும் எலக்ட்ரிக் ஃபீல்டு இருக்கும். எல்லாமே அவுட்வர்ட் ஆக்ட் பண்ணும். பாசிட்டிவ் சார்ஜ் இருந்தால், நெகட்டிவ் சார்ஜ் இருந்தால் உள்ள, நெகட்டிவ் சார்ஜ் இருந்தால் இன்வர்ட் ஆக்ட் பண்ணும், அவ்வளோதான். ஸோ இஸ் டேக்கன் சர்ஃபேஸில் இ வேல்யூ வந்து எப்பவுமே கான்ஸ்டன்டாக இருக்கும்ல, இந்த இ என்ன பண்ணலாம்? ஐ வில் டேக் இட் அவுட் சைட். இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? அண்ட் வாட் இஸ் சர்ஃபேஸ் இன் ஆஃப் டிஏ? முதல்ல டிஏ என்னது? இந்த கர்வ்ட் சர்ஃபேஸ் இருக்கு இல்லை, சின்ன ஏரியா தானே? அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ஏரியாவை நீங்கள் ஆட் பண்ணிட்டே போனால் வாட் யூ வில் கெட்? டோட்டல் கர்வ்ட் சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் த சிலிண்டர். 10th ஸ்டாண்டர்டில் நீங்கள் படிச்சிருக்கலாம் கர்வ்ட் சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் த சிலிண்டர் என்ன ஃபார்முலா? 2πRH. அப்போ இருக்கா இந்த ஃபார்முலா தான் படிச்சிருப்பீங்க, சிஎஸ்ஏ கர்வ்ட் சர்ஃபேஸ் ஈக்குவல் டு 2πRH படிப்பீங்க. இங்கே என்ன வரும்? 2πRH பரண்டர் இருக்குங்க, எல் இருக்கு, அவ்வளோதான். இஸ் இட் கிளியர்? ஸோ I am writing, instead of surface integral of dA, I can write 2πRL. Surface of dA என்னது? சின்ன சின்ன ஏரியாவை மொத்தமாக ஆட் பண்ணேன், சர்ஃபேஸில் ஆட் பண்ணால் ஐ கெட் 2πRL. ஸோ இந்த வேல்யூ கொண்டு போய் நான் இங்கே போடுறேன். அப்படி போட்டால் இப்போ பாருங்க, இதுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன்? 2πRL போட்டாச்சு. ஈக்குவல் டு லேம்டா எல் பை எப்சிலன் நாட். நவ் யூ சி லேம்டா எல் அண்ட் எல் வில் கெட் கேன்சல். அப்போ என்ன வருது பாருங்கள், இ ஈக்குவல் டு 2πR இந்த லேம்டா பை எப்சிலன் நாட். யூ கேன் டேக் திஸ் 2πR டவுன்வர்ட் டு டினாமினேட்டர். அப்படி கெட்டது கிடைச்சதுன்னா இ ஈக்குவல் டு, ஐ எம் கெட்டிங் இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, இ இஸ் ஈக்குவல் டு லாம்டா பை 2πR எப்சிலன் நாட். இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? ஸோ ஐம் இஃப் திஸ் பாயிண்ட் இதான் அந்த பாயிண்ட்னா அந்த பாயிண்ட்ல எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இவ்வளோவா இருக்கும். இஃப் யூ வாண்ட் டு ரைட் இன் வெக்டார் நோட்டேஷன், வெக்டாரில் எழுதணும்னா இ வெக்டார் ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா? அந்த மேக்னிடியூட் இன்டு அந்த டைரக்ஷனில் இருக்கிற யூனிட் வெக்டர். இப்போ ஆர் தான் அந்த டிஸ்டன்ஸ்னா அந்த டைரக்ஷனில் இருக்கிற யூனிட் வெக்டர் ஆர் கேப்னு போட்டுக்கணும். இது ஏற்கனவே நம்ம பார்த்து ஃபார்ம்ல தான், வெக்டார் ஈக்குவல் டு மேக்னிடியூட் இன்டு யூனிட் வெக்டார். இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? ஸோ ஃப்ரம் திஸ் ஃபார்ம்ல யூ கேன் சி ஆஸ் ஆர் இன்க்ரீசஸ், ஆர் அதிகமாக அதிகமாக ஈ வேல்யூ என்ன சில்ட்ரன்? குறையும். வெரி குட். அப்போ ஆஸ் ஐ மூவ் ஃப்ரம் திஸ் ஒயர், இந்த ஒயர்லேருந்து நான் தள்ளி தள்ளி போக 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 இ வேல்யூ என்னாகும்? குறையும். அப்போ டியூ டு த சார்ஜ்டு ஒயர், யூ டு இன்ஃபைனைட் சார்ஜ்டு ஒயர், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இஸ் கண்டினியூஸ்லி டிக்ரீஸிங், குறைஞ்சிட்டே போகுது. அப்போ சார்ஜ்டு ஒயர் வில் நாட் ப்ரொடியூஸ் யூனிஃபார்ம் எலக்ட்ரிக் ஃபீல்டு. சார்ஜ்டு ஒயர் வில் நாட் ப்ரொடியூஸ் யூனிஃபார்ம். எல்லா இடத்துலையும் ஒரே வேல்யூ இருக்காது, ஈ வேல்யூ இங்கே இருக்கும் அதிகமாக இருக்கும், இங்கே கம்மியாக இருக்கும், இன்னும் ரொம்ப கம்மியாகிடும். இஸ் இட் கிளியர்? அண்ட் நெக்ஸ்ட்டு இது லேம்டா. லேம்டா என்னது? சார்ஜ் பெர் யூனிட் லென்த்து. அது பாசிட்டிவாக இருந்ததுன்னா, அதாவது பாசிட்டிவ் சார்ஜஸ் இருந்தால் தான் லேம்டா வேல்யூ பாசிட்டிவாக இருக்க போகுது. First one, E will be acting outwards. If your lambda is negative,
தட் இஸ் நெகட்டிவ் சார்ஜாக இருந்தது, இங்கெல்லாம் நெகட்டிவ் சார்ஜாக இருந்ததுன்னா அப்போ ஈ வில் பி ஆக்டிங் இன்வர்ட்ஸ், அந்த ஒயரை பார்த்து ஆக்ட் பண்ணும். இஸ் இட் கிளியர்? சரி. அண்ட் இது ஒரு கேசஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஈக்குவேஷன் எப்போ நீங்கள் யூஸ் பண்ணலான்னா, யூ கேன் யூஸ் இட் ஒன்லி ஃபார் ஏ லாங் இன்ஃபைனட் சார்ஜர் ஒயர். ஒரு சின்ன ஒயர், ஷார்ட் ஒயருக்கு நீங்கள் இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் வந்து என்ன இருக்காது, இட் ஒன்ட் பி நீட் நாட் பி ரேடியல் அட் ஆல் பாயிண்ட்ஸ். அண்ட் தேர்ட் அண்ட் செகண்ட் திங், த ஈக்குவேஷன் இஸ் டேக்கன் அப்ராக்சிமேட்டாக இருந்த மிட் பாயிண்ட் ஆஃப் த ஒயர். இந்த ஒயரோடைய மிட் பாயிண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இந்த ஈக்குவேஷன். இந்த இடத்துக்கு போய் இங்கே ஈ வேல்யூ கண்டுபிடிக்க முடியாது. இந்த இடத்துல இந்த அந்த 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 என் பாயிண்ட்ஸில் போய் நீங்கள் ஈ வேல்யூ இந்த ஃபார்ம் யூஸ் பண்ண முடியாது. ஓரளவுக்கு இந்த மிட் ஏரியாவில், இந்த மிட் ஏரியாஸில் யூ கேன் யூஸ் திஸ் ஈக்குவேஷன். இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், போன புக்கை விட இந்த புக்கில் ஒரு இன்ஃபர்மேஷன், எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சரிங்களா? சரி. இப்போ ஆஸ் யூஷுவல் எப்படி எக்ஸாமில் எழுதுறது அதான் முக்கியம். ஸோ இதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன், மூணு ஸ்லைடாக கொடுத்துருக்கேன் சில்ட்ரன். ஸோ மூணு ஸ்லைடையும் நீங்கள் நல்லா பார்த்துங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்லைட், இது நல்லா எழுதிங்க. ஸோ எந்த எதையுமே விடாதீங்க. டோட்டல் ஃப்ளக்ஸ்னால் தான் என்ன பண்ணணும், சிம்பிள் ஃபைன்னு போடணும். சரிங்களா? இங்கே ஒரே ஒரு இதை மட்டும், இங்கே ஒரு பாயிண்ட் மட்டும் இன்சர்ட் பண்ணுங்க. இந்த பாயிண்ட் வந்து பி, அதை மட்டும் மறந்துட்டேன். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட், இது எழுதிட்டு இங்கே எழுதிட்டு இது பாயிண்ட் எழுதிட்டு அப்புறம் இங்கே எழுதிட்டு வரணும். இஸ் இட் கிளியர்? நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட், இது வரைக்கும் எழுதிங்கன்னா யூ வில் கெட் கம்ப்ளீட் மார்க்ஸ், அஞ்சு மார்க் அப்படியே கிடச்சிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி, இஃப் யூஆர் இன்ட்ரெஸ்டட் இன் மியூசிக், ஸ்போர்ட்ஸ், மற்ற கேட்டகரிலாம் யூ ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் சில்ட்ரன். ஈஸியாக புரியும் இந்த கொஸ்டின், ரொம்ப ஈஸி. நீங்கள் அந்த ப்ரௌன் கலர் ஸ்லைடே நீங்கள் எழுதலாம். ஈஸியான கொஸ்டின் அது. அப்படியே என்னால் முடியல சார், என்னால் முடியல, புரிஞ்சுக்கிட்டேன், எழுத முடியலண்ணா, அட்லீஸ்ட் ரைட் தீஸ் திங்ஸ். இது எப்படியாவது ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் படிங்க, எழுதி எழுதி பாருங்கள். யூ ரைட் அண்ட் ப்ராக்டிஸ் சில்ட்ரன், ப்ராக்டிஸ் மேக்ஸ் அ மேன் பர்ஃபெக்ட். ஸோ நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செஞ்சீங்கன்னா இதை நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். இது எழுதினா கண்டிப்பாக யூ வில் பி யூ டெஃபினெட்லி யூ கெட் அட்லீஸ்ட் ஃபோர் மார்க்ஸ், கண்டிப்பாக ஃபோர் மார்க்ஸ் கிடைக்கும் அவுட் ஆஃப் ஃபைவ். இஸ் இட் கிளியர்? ஸோ இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம், ஒரே ஒரு ப்ராப்ளம் மட்டும் பார்க்கலாம். சரிங்களா?